நல்ல புள்ள ஐயா சொல்ல வேலை இல்ல வெக்கெல்ல நேனி மெல்ல புள்ளவாய் பெரி கத்துமல்ல மட்டத்தி அந்தி பாப்பொல்ல காதல் சொல்லங்க மட்ட கொஞ்ச தமிழ அங்கே இங்கே வாருங்கு வத்துல பட்டர்கா இது வட்டன பெலுந்தா இது மல்லிய கெல்ல குரு குரு கூட்டரை பெத்தங்கா சப்பல கலம்பா Gitu sulu-sulu helikopter aranga vai pakiela namatla illa unot noya namma ya tinhad samba kanda samba so motive ito ya lagi motive ito ya lagi